இங்கே பாருங்கள் சேனலில் ட்ரிபிள் சேனலில் எல்லோரும் இருக்கீங்க. எங்கள் மீனுக்குட்டி ரொம்ப செல்லமாக ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து நான் வளர்த்துருக்கேன். இப்போ நான் வீட்டை விட்டு நான் வெளில போகிறேன்னு சொல்கிறேன். அது எவ்வளோ சீக்கிரம் வெளில வந்து என்னை பார்க்கும் பாருங்கள். மீனு நான் போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன். பாய். அம்மா போயிட்டு வரேன். பாருங்கள் வரும் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் பாருங்கள். மீனு டாட்டா. அம்மா போயிட்டு வரேன். இங்கே பாருங்கள். இப்போ நான் உள்ளார வந்துடுறேன். அதுவும் வரும் பாருங்க. ஏறிடுச்சு, என் மேலே ஏறிட்டு. போ உள்ள போ, கூண்டுக்குள்ளே போ. மீனு பாய். அம்மா போயிட்டு வரேன். பாய். பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக வரும் பாருங்க ஸ்க்ரீனில். ஓகேங்களா? வா உள்ள வா போ. இவ்வளோ சீக்கிரமா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.